ஸ்னீசிங் சேலஞ்சுக்கு என்னென்ன எடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பட்ஸ் தான் எடுத்துருக்கேன். பட்ஸ் வச்சு வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் வந்து பண்ண போகிறோம். ஸ்னீசிங் சேலஞ்சுக்கு வந்து நம்ம வந்து காட்டன் எடுத்துருக்கோம். அப்புறம் வந்து ஒரு கட்ஷீப் எடுத்துருக்கோம். ஸ்னீசிங் சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்னீசிங் சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணலாம். மொத்தம் இன்றைக்கி வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் 30 ஸ்னீசிங் சேலஞ்ச் எடுத்திருக்கோம். ஒரு ஸ்னீசிங் சேலஞ்ச் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இன்னும் 29 இருக்குது. எனக்கு வந்து எப்போயுமே ஸ்னீசிங் சேலஞ்ச் வந்து பண்ணுறது ஒரு மாதிரி தான் நினைப்பேன். ஒரு மாதிரி அன்டீசெண்டாக இருக்கும். நீங்கள் எல்லாமே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தனால நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஓகே, வேறு எடுக்கலாம். வருது எனக்கு வந்து எப்பயுமே காலையில் எழுந்திரிச்ச உடனே தும்மல் வந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த சைடு என்னால் 30 செய்யணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ மேக்ஸிமம் ஒரு 10 செஞ்சுருக்கேன். இன்னும் ஒரு 20 இருக்குது, செய்யலாம். இந்த மிளகுத்தூள் அதெல்லாம் வச்சு செய்யும்போது ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அப்படியே மூக்கெல்லாம் எரியும். அப்படியே அந்த மாதிரி இருந்துச்சு. இதை வச்சு செய்யும்போது கொஞ்சம் லைட்டாக உள்ள போகும்போது என்ன சொல்கிறது, லைட்டாக வலிக்கும். ரொம்ப விட மாட்டேன், நான் லைட்டாக தான் விடுறேன். அதனால் ரொம்ப வலியெலாம் இருக்காது. ஆனால் நல்லா ஸ்னீசிங் வரும். ரொம்ப இப்போ அன்கான்சியஸ் பேஷண்ட்டு, சில பேர் வந்து அன்கான்சியஸ் இருந்தால் கூட நம்ம வந்து இந்த மாதிரி மூக்குக்குள்ளே ஏதாவது விட்டோம்னா அவங்க எழுந்திருப்பாங்க. சில பேர் வந்து நடிக்கிறவங்கள நம்ம என்ன பண்ணுறோம்னா மூக்குக்குள்ளே இந்த மாதிரி நாங்களாம் சின்ன பிள்ளைகள் அப்படி தான் விளையாடுவோம். மூக்குக்குள்ளே இந்த மாதிரி விட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்க எழுந்திரிச்சிருவாங்க உடனே. அது மாதிரி நம்ம ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். சரி, ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணலாம். உண்மையாகவே நல்லா ஸ்னீசிங் வருது. யாரெல்லாம் ஸ்னீசிங் சேலஞ்ச் ட்ரை பண்ணணுமோ இந்த இது ட்ரை பண்ணுங்க. அதோட சேர்ந்து தான் வருது. ட்ரை பண்ணலாம். அம்மா எப்படியும் ஒரு 15 பண்ணிட்டு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 15 தான். ஓகேவா? ஸ்னீசிங் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. உண்மையுமே நான் மிளகுத்தூள் வச்சு ட்ரை பண்ணும்போது கூட இந்த அளவுக்கு ஸ்னீசிங் வரல. நல்ல ஸ்னீசிங் வருது. காட்டன் பட்ஸ் லாங் ரேஸ் இருக்குல்ல, இது அதில் வச்சு ட்ரை பண்ணலாம். மீன் வச்சு ட்ரை பண்ணலாம். வந்து நிறைய ட்ரை பண்ணலாம்.
ஓகே, அதோட முடிச்சுக்கலாம் ஸ்னீசிங் சேலஞ்சை. கோல்டே வந்துடும் போல.